ஸ்னீசிங் சேலஞ்ச் எல்லாரும் பண்றாங்க, நாங்களும் இப்போ பண்றோம். இந்த 2 இருக்கு, புடிங்க. ஸ்னீசிங் அது என்னது? சரி, தும்மல். தும்மல். இதை எல்லாரும் சும்மா நாங்க வீட்ல வச்சு இது பண்றோம். இதை யாரும் சீரியஸா எடுத்து ட்ரை பண்ணாதீங்க. சின்ன பிள்ளைங்க யாரும் பார்த்தா பண்ணாதீங்க. கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டாங்க, வினோதினி வினோகுமாரா அவங்க கேட்டிருந்தாங்க. சரி ட்ரை பண்றோம் நாங்களும். உங்களே போகிறது என்னடி இது? உனக்கு எப்படி தும்மல் வருது? ரசனையோட செய்றீங்க. சரி ஓகே, இதோட வீடியோ